देवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा ददाति स्वपदम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि गौरवाणी प्रचारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे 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 चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। माताजी ना शेयर पण्ணுमा ஷேர் பண்ணுங்க. யார் ஷேர் பண்றீங்க? நான் மல்லிகா ஷேர் பண்ணுவாங்க கேட்டேன். ஒரு செகண்ட் இருங்க மல்லிகா மாதாஜி. நான் வந்து மல்லிகா மாதாஜி 14ல 55 ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வருதா? ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். இப்ப என்ன கதை பேசிட்டு இருக்கோம் நம்ம சைத்தன்ய சரிதாமிரதால. மாதாஜி அந்த ரதம் வந்து தள்ள முடியாம யானை எல்லாம் வச்சு கூட தள்ள முடியல மாதாஜி. யானைகளும் மனுஷங்களும் யாருனாலையும் தள்ள முடியாம அப்படியே நிக்குது நகரவே மாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கரெக்ட், நகரவே மாட்டேங்குது. சோ இப்ப வந்து அப்புறம் எல்லாரும் அழுதாங்க அதுக்காக, ஐயோ நகரலையே. இப்ப என்ன ஆகுதுன்னு பாக்கலாம். अपना तेरा पाचे तेरे माता दिया हद हद करी रथा चलील दाइया पेनारा पासे डेले माता दिया हट हट हरी दरदा चलील दाइया. அதன் பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ரதத்திற்கு பின்புறம் சென்று தமது தலையை வைத்து அதனை தள்ளத் தொடங்கினார். அப்போது ரதம் கடகடவென்று உருளத் தொடங்கியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது வெறும் டிவோட்டிஸ் கூப்பிட்டு வந்து பண்ணா. இது என்ன தெரியாதுன்னா ஆனா டிவோட்டி அசோசியேட் எல்லாருமே டிவோட்டிஸா இல்ல, பட் அவரோட க்ளோஸ் அசோசியேட்ஸ் ஆனா நித்யானந்தா. அதனால நம்ம பஞ்ச தத்துவாவை அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து வணங்குறோம். ராதா தாமோதர் கோயில்ல கூட பாத்தீங்கன்னா பஞ்ச தத்துவா வந்து இருக்காங்க. எதுக்குன்னா நம்ம அந்த மரியாதைக்கோசரம், ரைட்? நம்ம அஃபென்சஸ் எல்லாம்
மன்னிக்கப்படுது. அதனாலதான் இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திராவே வந்து மகா மந்திரா. அதனாலதான் நம்ம கலியுகத்துல யூஸ் பண்றோம். ஏன்னா அது அஃபென்ஸ்லெஸ் மந்த்ரா. ஆனா அதுலயும் அஃபென்ஸ் பண்ண சான்ஸ் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து பஞ்ச தத்துவ மந்த்ராவோட ஸ்டார்ட் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. भक्तगणा काची हाते करी मात्र दाया आपने चलीला राता ताईने तानी ते ना पाया. பக்தகன கசிகதே ஹரி மாத்திர தயா ஆபானே காலில ரதே தானி தனாபாயா. மொழிபெயர்ப்பு. உண்மையில் தேர் தானாகவே நகரத் தொடங்கியது. பக்தர்கள் கயிறுகளை தங்கள் கைகளில் சுமந்து சென்றனர். அது சிரமமின்றி நகர்ந்ததால் அவர்கள் அதை இழுக்க வேண்டிய அவசியமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அது போனதால அவங்க வந்து இழுக்கணும்ன்ற நெசசிட்டியே இல்லை. ஏன்னா அவ்வளவு ஸ்பீட், அதாவது மூவ் ஆகாத அர்த்தம் கடகடன்னு போயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? आनंदे कराइए हिलाके जय जय ध्वनि जय जगन्नाथा बाई आरे नाही शुनी. ஹரே கிருஷ்ணா. ஆனந்த கரே லோக ஜெய ஜெய துவனி ஜெய ஜெய ஜெகநாதா ஆகி ஆரா நாகி ஷூனி. ரதம் முன்னோக்கி நகர்ந்த போது ஜெய் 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 ஜெகநாத் என்று அனைவரும் பேரானந்தத்துடன் முழங்கத் தொடங்கினர். வேறு எதையும் யாராலும் கேட்க முடியவில்லை. மாதாஜி, சோ ஜெய் ஜெகநாத் அப்படின்னு இப்போ நீங்க கூட பாத்தீங்கன்னா ஜெகநாத் பார்க்கணும்னாலே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் சுவாமி ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெகநாத சுவாமி ஜெய் ஜெகநாத் ஜெகநாத சுவாமி நயன பதகாமி நயன பதகாமி பவ துமே அப்படின்னு டக்கு டக்குன்னு அந்த ஜெகநாத் பாட ஆரம்பிச்சிருவோம். ரைட்? சோ இதுலயும் வந்து அதேதான் சொல்றாங்க. ஜெகநாத் அப்படின்றத அவங்க ஜெய் ஜெகநாத் ஹரி போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒகேஷனுக்கு ஒண்ணு. ஜெகநாத் என்ன அர்த்தம்? உலகை வென்ற உலகத்தின் தலைவர், உலகின் தலைவர், உலகின் தலைவர். உலகை காப்பாளர். Very nice. निवेशाता गेले रथ गुंडीचारा द्वारा चैतन्य प्रतापा देखी लोके चमत्कारा. निमेषदा कुंडीचार दुआरा चैतन्य प्रताप देखी लोके சமத்காரா. மொழிபெயர்ப்பு. சிறிது நேரத்தில் தேர் குண்டிச்சா கோயிலின் வாசலை அடைந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அசாதாரணமான வலிமையை கண்டதும் மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தால் வியந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Amazing. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி லீவ் ஆயிட்டாங்களான்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஹரே சரி, கிருஷ்ணா. ஓகே. இப்போ ஓகே, கரெக்டாக போயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து குண்டிச்சா கோயில் வந்து இந்த கார் ரத்தை வந்து ரீச் ஆகுது. கரெக்டா? எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த நம்ம ஸ்ரீகிருஷ்ண பிரபுவோட பயங்கரமான சாதாரணமான குண்டிச்சான்ற அந்த பேர் வந்துச்சு. அதுக்கு அந்த பேர் ஹரே கிருஷ்ணா. அடுத்த வருஷம் போலாம் மாட்டேன். இந்த பேர் வந்து குண்டிச்சா. ஹரே கிருஷ்ணா. உங்களதான் கேக்குறேன், ஏன் குண்டிச்சான்ற பேர் வந்துச்சு? மாதாஜி ஏன் குண்டிச்சான்ற பேர் வந்துச்சு? இந்த நான் already இடத்துக்கு சொல்லிட்டேன். ஏன் வந்ததா? மாதாஜி அது அங்கே ஒரு அங்கேதான் ராஜாவோட எல்லாரும் இருக்காங்க. மனைவியோட பேர். யார் சொன்னீங்க? யார் சொன்னீங்க? கரெக்ட். மாதாஜி ராஜாவோட மனைவியோட பேரு மாதாஜி. சொல்றது யாரு? நீங்க யார் சொல்றீங்க? உங்க பேர் என்ன? கலாராணி உங்க மாதாஜி. பேர் என்ன மாதாஜி? கலாராணி கலாராணி. மாதாஜி. ஓகே, பர்ஃபெக்ட். கலாராணி மாதாஜி சைலண்டா இருந்தாலும் நல்லா கவனிச்சிருக்காங்க. ராஜா இவர் அவரோட, அதாவது அவரோட மனைவியோட பேர்னால அவர் வந்து குண்டிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பேர்ல அவங்க வைக்கிறாங்க அப்படின்றது. சரி, ராஜாவோட பேர் என்ன? இந்திரத்யுமா. ராஜாவோட பேர் என்ன? பிரதாபருத்ரன். பிரதாபருத்ரர். இல்ல தப்பு. இல்ல இந்திரத்யுமா. தப்பு. பிரதாப் ருத்ரா வேற. இப்ப இருக்கிற ராஜா. இந்திரஜித். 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 ஆமா மாதாஜி. அவங்க ஆ, குழந்தை இந்திரஜித். கூட வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஏங்க மாதாஜி, அவங்க குழந்தை கூட வேண்டாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு இது பண்ணணும்னு சொல்றதுக்காக சொல்லுவாங்கல்ல மாதாஜி. Exactly. குழந்தை கூட வேண்டாம்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட்லி, வெரி நைஸ். குழந்தை கூட வேண்டாம்னு சொல்ல உடனே இவங்க ரெண்டு பேருமே ஆமா. ரெண்டு பேருமே ஒத்துக்கணிச்சு குண்டிச்சாமா நினைப்பாங்க, ஐயோ அப்ப எனக்கு வந்து யாழு இந்த வந்து பயங்கரமான சாக்ரிஃபைஸ் இல்லையா? அவங்க ஒத்துப்பாங்க. ஆனா அவங்க மன வருத்தம், ஐயோ நம்ம இறந்துட்டோம்னா நம்மளுக்கு யாரு பண்ணுவாங்க? ஏன்னா அந்த பிண்ட பூஜை வந்து இம்பார்ட்டன்ட் எதுக்குன்னா, பாவங்கள் தொடர்ந்து நல்ல ஒரு ஸ்தாரத்துக்கு போறதுக்கு அப்படின்னு. அதனால அப்ப வந்து அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணதால அவங்க ரெண்டு பேருமே ரைட் வந்து அவங்களுக்கு வந்து மகனா இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து 5 நாள் அம்மா வீட்டுல போய் இருப்பாங்க இல்லையா? அதனாலதான் அவங்க வந்து 5 நாள் போய் அங்க இருக்காங்க அப்படின்றத முடிச்சா. மாதாஜி ராஜா பேர் என்ன மாதாஜி? இந்திரஜித் தான். இந்திரத்யுமா. இந்திர இந்திரஜித். இந்திரஜிம்னா மகாராஜ். இந்திரஜிம்னா மாதாஜி. जय गौर चंद्र जय श्री कृष्ण चैतन्य ये माता कोहा हाला लोके धन्य धन्य ஜெய கௌரச்சந்திர ஜெய ஜெய கிருஷ்ண சைத்தன்யா ஏயி மத கோலாஹலா லோகே தன்ய தன்யா. கூடியிருந்த மக்கள் ஜெய் ஜெய கௌரச்சந்திரா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா என்று பலமாக ஒலி எழுப்பினர். மேலும் மக்கள் அனைவரும் அற்புதம் அற்புதம். அதான் இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. பெங்காலில தன்யா தன்யா அப்படின்னா வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல். நம்ம கூட தன்ய தன்யனா அற்புதம் அற்புதம். அதுல இருந்துதான் தன்யவாத் வந்துச்சோ என்னமோ தெரியல. நெக்ஸ்ட் போங்க. देखिया प्रताप रुद्रा पात्र मित्र सांगे प्रभुर महिमे மகிமா தேக்கி பிரேம பூலே அங்கே. பிரதாப் ருத்ரா வந்து இப்போ அந்த ஜெகநாத்துக்கு பூஜை பண்றாரு. இது வந்து ஜெகநாத் பூரி கிரியேட் பண்ண கதை ரைட். ஜெகநாத் பூரி என்ற கோயில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுங்க, அந்த நிர்பணம் அது பண்ணாங்க இல்லையா? அந்த டிடிய கிரியேட் பண்ணி ஸ்டாச்சு பண்ண அந்த கோயில் கட்டினவர் வந்து இந்திரத்யும்னா. பிரதாப் ருத்ரா வந்து அத இது பண்ணாரு, நிர்வாணம் செய்யறாரு அதுக்கப்புறம் அந்த ராஜாவா இருந்து. அது லேட்டர் ஸ்டோரி. இது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்த அப்புறம் ஸ்டோரி. இது வந்து அதுக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி. மேல பண்ணுங்க. பிரதாபருத்ரா படிங்க மாதாஜி. தேகிய பிரதாபருத்ரா பத்ர பத்ர மித்ர சங்கே
பிரபுர மகிமா தேகி பிரேம போலே அங்கே. மாதாஜி கொஞ்சம் மேல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Seeing the greatness of Sri Chaitanya, Chaitanya Mahaprabhu, Prataparutra Maharaja and his ministers and friends were so moved by ecstatic love that the hair on their bodies stood on end. Hare Krishna Mataji. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது அந்த பகவான் அவருடைய சைத்தன்ய மகாபிரபுடைய ஒரு உன்னதமான ஒரு தன்மையை பார்த்து பிரதாபருத்ர மகாராஜாவும் அவருடைய மந்திரிகள் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பரவச நிலையை அடைஞ்சாங்க. அவங்களுடைய பயிர்கால்கள் எல்லாம் வந்து அவர்களுடைய உடல் முழுவதும் தூக்கி இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அது பார்த்த உடனே என்னன்னா எல்லாருமே வந்து அவங்க அவ்வளவு சந்தோஷத்துல இருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் पांडु विजय ताबे खरे सेवक गाना जगन्नाथे वाशिला गिला निय सिंहासने. हरे कृष्णा. पांडु विजय ताबे करे सेवक गणे जगन्नाथ वसीला किया निज सिंहासने. பகவான் ஜெகநாதரின் அனைத்து சேவர்களும் அவரை ரதத்திலிருந்து இறக்கினர். பகவான் தமது சிம்மாசனத்திற்கு சென்று அமர்ந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். ரைட். இவங்க வந்து என்னன்னா எல்லாருமே ஜெகநாத்ல வந்து அவரை வந்து எடுத்துட்டு கார்ல அதுக்கப்புறம் உட்காந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்றாங்க. அவங்க வந்து எல்லாரையும் அவரை தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து போறாங்க அப்படின்றத பார்க்கணும். சுபத்ரா பலராமா நிஜ சிம்மாசனி ஆயிலா ஜெகநாத் தேரா ஸ்தானா போக ஈதா லாகிதா. सुभद्रा बालरामा निज सिंहासने ऐला जगन्नाथेरा स्नाने போகா லகிலா. மொழிபெயர்ப்பு. சுபத்ராவும் பலராமரும் அவரவர் சிம்மாசனங்களில் அமர்ந்தனர். பின்னர் பகவான் ஜெகநாதர் நீராடி இறுதியாக உணவு படைக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுக்கு வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா சுபத்ரா பலராம் எல்லாருமே உட்காந்து அங்க இருந்தாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு ஜெகநாத் ஃபைனலா வந்து அதாவது அவங்க எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்க ஒருத்தர் அதான் 3 சேரியட் போகும். ஃபர்ஸ்ட் யாரோட சேரியட் போகும்? அந்த 3 சேரியட்ல ஃபர்ஸ்ட் யாருக்கு போகும்? பலராமர். வெரி நைஸ் பிரேமா மாதாஜி. ஃபர்ஸ்ட் பலராம்து, அடுத்தது சுபத்ரா, அப்புறம் அதோ அப்படியே மயங்கி விழுந்துட்டு வரான் ஜெகநாத். அதுக்குள்ள பலராமா நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போறாரு. அச்சச்சோ அவங்க போறாருன்னு இவர் ஓடுறாரு. அப்புறமா தான் ஜெகநாத் அச்சச்சோ எந்திரிச்சு அவர் பின்னாடி போறாரு. ரைட். அதனால அவங்க வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இவங்க 2 பேரும் அவங்க எல்லாரும் உட்காந்து அப்புறம் தான் ஜெகநாத் குளிப்பாட்டு அவருக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு கிளம்புறாங்க. ரைட். ஓவரால் அந்த கான்செப்ட் அங்க ஆஃபர் பண்ண ஸ்பான்சர்ஸ். अंगिनाते महाप्रभु लाने भक्त गाना आनंद आरंभा कैला नार ज्ञान कीर्तना. பக்தி கணா ஆனந்தே ஆரம்ப கைலே நர்தன கீர்த்தனா. பகவான் ஜெகநாதர், பகவான் பலதேவர், சுபத்ரை ஆகிய மூவரும் தத்தமது சிம்மாசனத்தில் அமர்ந்த பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் பேரானந்தத்துடன் சங்கீர்த்தனம் புரிய தொடங்கினர். அவர்கள் கோயிலின் முற்றத்தில் பாடி ஆடினர். என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. பலராம் எல்லாருமே வந்து அவங்க இதுல உட்காந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மற்ற டிவோட்டிஸ் வந்து சங்கீர்த்தனம் ஆரம்பிச்சுட்டு ஆடுறதும் பாடுறதும் கொண்டாடுறதும் பண்றாங்க அப்படின்றத பண்றோம். சரிங்க. ஆனந்தே மகாபிரபுரா பிரேம ஊதா லீலா தேஹி சாபாலோகே பிரேமா அசாகாரே பாஷீலா. ஆனந்தே மகாபிரபுரே பிரேம ஊதலீலா தேகி சப லோக பிரேம சாகரே பாசிலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பாடி ஆடுகையில்
அவர் பிரேமையில் மூழ்கியிருந்தார். அவரை பார்த்து எல்லா மக்களும் பிரேமையின் பெருங்கடலில் மிதந்தனர். ஹரே கிருஷ்ணன். அவர் வந்து சாண்டிங் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால எல்லாருமே வந்து அந்த என்ன சொன்னீங்க, அந்த பிரேமை கடல்ல மூழ்கி இருந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். नित्यकारी संध्या काले आरती देहि काला आई तोषता आस्ति प्रभु विश्रामा घरीला. नित्यकारी संध्या काले आरती देखिला आई डोडा आसी பிரபு விஸ்ராம கரிலா. மாலையில் குண்டிசா கோயிலின் முற்றத்தில் தமது நடனத்தினை நிறைவு செய்த பின்னர் மகாபிரபு ஆரத்தியை கண்டார். அதன் பின்னர் ஆயி டோடா எனப்படும் இடத்திற்கு சென்று அங்கு இரவில் ஓய்வெடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. படிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணன். படிச்சாச்சு. என்னன்னா அவர் டான்ஸ் பண்றாரு யார்ட்ல, குண்டிச்சால. அப்புறம் வந்து லார்டு வந்து அந்த ஆர்த்தி செரிமனி, ரைட்? அதாவது அங்க டான்ஸ் எல்லாம், இங்க கூத்து கீத்து எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் ஆர்த்தி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐதோதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு. சோ என்னெல்லாம் ஆச்சு அப்படின்றத சொல்றாங்க. மாதாஜி அந்த பாகவதம் ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. இப்ப என்ன டைம் மாதாஜி? 6:25 மாதாஜி. ஓகே, இத முடிச்சிட்டு போலாம். அத்வைதாதி பக்த கண நிமந்திரணா கைலா முக்கிய முக்கிய நவதீனா பாயிலா. அத்வைதாதி பக்தரகண நிமித்ர கைல முக்கிய முக்கிய நவஜன நவதின பாயிலா. 9 நாள்களுக்கும் அத்வைத ஆச்சாரியாரின் தலைமையிலான 9 முக்கிய பக்தர்கள் மகாபிரபுவை தங்களது இல்லத்திற்கு அழைக்கும் வாய்ப்பினை பெற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மெயின் டிவோட்டீஸ் அத்வைத ஆச்சாரியா எல்லாம் வந்து எதுக்கு என்னன்னா 9 மெயின் டிவோட்டி ஆச்சாரியா தான் மெயின் குரு அப்படிவாங்க. அடுத்த 4 நாள் வந்து சோ இது ஒரு பெரிய விஷயம், ரைட்? அவர் வந்து கூப்பிட்டு போடுறதுனா லிட்டரலா காடை இன்வைட் பண்றது. சோ அதனால 9 நாள் ஒரு வீட்டுக்கும் அவர் தரிசனம் கொடுக்கறாரு அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு 2-3 மினிட்ஸ் சைத்தன்யாவே படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தானிஷ்மன் லேட் ஆச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போங்க. अरे भक्त गाना चारतो मासे याना दीना एक एक दीना करी करीला बंजना बंतना यदा दीना एक एक दीना करी करीला बंदना. மொழிபெயர்ப்பு. மழைக்காலத்தின் 4 மாதங்களில் மீதமுள்ள பக்தர்கள் தலா ஒரு நாளுக்கு இறைவனுக்கு அழைப்பிதழ்களை வழங்கினர். இந்த வழியில் அவர்கள் அழைப்பிதழ்களை பகிர்ந்து கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த 4 மாசம் சத்துர் மாசம் சொல்றாங்க இல்லையா, டிவோட்டீஸ் வந்து அங்க என்ன பேசிக்கலி ஒரு நாள் ஒருத்தர் கூப்பிட்டு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம லிட்டரலி பாத்தீங்கன்னா தாமோதர மாசம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பர்சனலா இன்வைட் பண்ணி என்ஜாய் பண்றதெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத பாக்கலாம். சரிங்களா? चारी माशे राधीना मुख्य भक्त भांति नीला आरे भक्त गाना आवाशेरा ना पाईला. चारी मासरे दीन मुख्य भक्त पाडीला आरा भक्त गण அவசர பாயிலா. 4 மாத காலத்திற்கான தினசரி அழைப்புகள் அனைத்தும் முக்கிய பக்தர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. மீதி இருந்த பக்தர்கள் மகாபிரபுவை அழைப்பதற்கான வாய்ப்பினை பெறவில்லை. 4 மாசத்துல வந்து எல்லா இன்விடேஷன்ஸும் வந்து ஷேர் ஆச்சு. மற்ற டிவோட்டிஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அவங்களுக்கு. அந்த அதாவது
அதாவது எத்தனை டிவோட்டி ஒரு 4 மாசம் ஆனாலே எடுத்துக்கோங்க, 30 நாள் 120 பேர், ரைட்? 120 பேர் நாள். ஸோ லிட்டரலி காலிங், ரைட்? ஆனாலும் அவ்வளோ பேர் டிவோட்டிஸ் இருந்தாங்க. இப்பெல்லாம் நம்ம வந்து 2 நாளுக்கு ஒருத்தர் அகாமடேட் பண்ணோம்னாலே நம்ம தலை பிச்சுக்கிறோம். ஆனா அப்ப அந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். நெக்ஸ்ட், एक एक दिन निराना करे दुई तीन मिली, येई माता महाप्रभुरा निमंत्रणा केली. एक दिन निमंत्रण करे तुझी तिने मिली, ஏயி மதா மகாபிரபுர நிமந்திரண கேலி. அவர்கள் அனைவருக்கும் பிரத்யேகமான நாள் கிடைக்காத காரணத்தினால் 2-3 பக்தர்கள் இணைந்து மகாபிரபுவை அழைத்தனர். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அழைப்பினை ஏற்ற லீலை இவ்வாறு நிகழ்ந்தது. ஹரே கிருஷ்ணன். ஸோ பேசிக்கலி அவங்களுக்கு டைம் கிடைக்காததால அவங்க வந்து 2-3 பேர் சேர்ந்து அவங்க இன்வைட் பண்ணாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்படின்னா என்னன்னா அத்தனை டிவோட்டி ஷேர் பண்ணியும் அவங்களால பண்ண முடியல அப்படின்னு. தானேஷ் மேம் வந்துட்டாங்க, நம்ம முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதர்பியஸ்ச கிருபா சிந்து வச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபாதி ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா.